நாங்கள் ஒரு 60-65 வருஷமாக இந்த ஊரில் இருக்கோம். இந்த மேம்பாலத்தில் தண்ணி நிற்கும், எப்போவுமே நிற்கும். அது எல்லாமே வந்து எடுப்பாங்க. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்காங்க இந்த ஆட்சியில். ஆனால் ஊரெல்லாம் ஃபுல்லாக பாதிப்பு சார். வீடு ஃபுல்லாக தண்ணி தான். வீடு ஃபுல்லாக தண்ணி, சகுதி, குப்பை குப்பெல்லாம் அச்சிட்டு இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது. இப்போதே நீங்கள் உள்ளே போனால் எடுக்கலாம். ஃபுல்லாக அவ்வளோ பாதிப்பட்டிருக்கோம், அவ்வளோ பாதிப்பட்டிருக்கோம். இன்னும் யாரும் முன்னே வந்து பார்க்கல, எதுவுமே செய்யலை. இல்லை, இந்த ரோட்டில் ஏன் தண்ணி நிற்குது, என்ன காரணம் சொல்கிறாங்க அதிகம்? இல்லை சார், இது பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பூர் இது இருக்கு இல்லையா, அதோடைய காவா தண்ணி தான் இது. இதோட இது தான் இது உள்ள அது சேருது. இதை கிளியர் பண்ணிட்டாங்க, இது விட்டாங்க, இதுதான் விட்டுருக்காங்க. இதெல்லாம் தண்ணி இங்கே நிற்குது, இது நிற்குது, இங்கே இதுவும் நிற்குது, அவ்வளோதான். இல்லை, வடிகால் பணிகள்லாம் இருக்கா இந்த இடத்துல? தண்ணி இல்லை இருக்கு, இருக்கு. போக மாட்டேங்குது. அதிகாரி சரியில்லையே சார். வர அதிகாரிங்க ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலில் போகிற பசங்களை அவதிப்பட்டேன். 10th எக்ஸாம் போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆட்டோ கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. கரண்ட்டே சுத்தமாக இல்லை. அதிகாரி யாரும் வந்தால் தானே சொல்ல முடியும். அதிகாரி யாரும் வரலையா? இந்த பகுதி MLA கூட வரல. என்னண்ணா? கருணாநிதி சார். இப்போ கணேசபுரம் மெயின் ரோடு பிரதர் பேசின மாதிரி இது ராட்சச மோட்ரு இருக்குன்றாங்க. அதை கைட் பண்ணுறவங்க யாருன்னா இருக்கிறாங்களான்னு தெரில. அதை பார்த்தா தானே முடியும். அதை பார்க்கல. இது டிஎம் காலு வராங்க, மேல் பால் எடுத்துன்னு வராங்க. இது அரசியல். ஒரு டோர் இதுங்க எதுவும் கொடுல. அவங்க தெரிஞ்சுங்களும் 1-2 கொடுத்துட்டு போயிடறாங்க. இது மீடியாவில் அவங்க கொடுத்தாங்கன்னு பேர் வாங்கிக்கிறாங்க. இதுதான் கம்பல்சரி டோர் டெலிவரி. பணக்காரருக்கு அதை பற்றி சொல்லுங்கள், என்ன காரணம்? தண்ணி காரணம் இது திருவிக்கானாறு குளத்து இப்படி ஜங்ஷன் சார். இந்த ஜங்ஷன் அங்கே பம்பிங் டேஸ்னு பம்ப் பண்ணுறாங்க. இங்கே வந்துடுது. இங்கே மோட்ரு அந்த சைடு இருந்தால் தானே அங்கே பம்ப் பண்ணோம். இது ஒரு 500 மீட்டர் இல்லை, இங்கே ஒரு பம்பிங் டேஸ்னு பம்ப் பண்ணுறாங்களா. மெயின்டைன் ஒரு கைடு சுற்றினு இருக்கணும். ஆஃபீஸரு ஸ்கொயர் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. என்னன்னு பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் தண்ணி ஓட்டம் இருக்குது. இப்போ நான் அரசியலாக பேசலை. இது தண்ணி ஓட்டம் இருக்குது. ஆனால் ஒரு செய்கிற மாதிரி இல்லை. சொன்ன மாதிரி இது வரைக்கும் யாரும் வரல.